வணக்கம் மக்களே, இது சிபி சிவகுமார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் புதுப்பாளையம் ஊராட்சி. புதுப்பாளையம் பட்டணம் கல்லாங்குளம் சுற்றி நம்ம ஊர் இருக்குது. இப்போ கடந்த 3-4 வருடமாக வந்து நம்ம ஆர்கானிக் முறையில் நெல் விளைவிச்சிட்ருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா காட்டு யானம். இந்த வாட்டி அது பயிரிட முடியல, மழை கம்மி, லேட்டாக பெஞ்சுது. பட் அது இன்னொரு தம்பி விதைக்காக மட்டும் பயிர் பண்ணியிருக்காரு. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நம்ம தூயமல்லி, மணிசம்பா, கருப்பு கவுனி, காளான் நமக்கு இது வந்து நம்ம வயலில் போட்டிருக்கோம். இது இல்லாமல் ஒரு 4-5 ரகம் காப்பாற்றிருக்காங்க மற்ற இடத்துல. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வகையான நாட்டு ரக நெல்கள் காப்பாற்றிட்டுருக்கோம். இது எல்லா வகையான விதை நெல்லும் கிடைக்கும். இப்போ வந்து காளான் நமக்கு அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு தேவை 72 வகையான உப்பு சத்து. இந்த காளான் நமக்கில் மட்டுமே 40 வகையான உப்பு சத்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மேல் தோல் வந்து கருப்பாக இருக்கும், உள்ளே வந்து அரிசி வெள்ளையாக இருக்கும்.